வில்வத்தின் இலை, பூ, காய், கனி, வேர், பிச்சின், பட்டை, ஓட்டு என வில்வத்தின் அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் கொண்டவை. வில்வத்தின் காய், இலை, வேர் இவற்றை மணப்பாகு, ஊறுகாய், குடிநீர் என பலவகைகளிலும் உட்கொள்ளலாம். வில்வத்தை தைல முறையிலும் தலைக்கு தேய்க்க பயன்படுத்தலாம். வில்வ வேரை மருத்துவ முறைப்படி எடுத்துக்கொள்ள பசியின்மை, சுவையின்மை, பெருங்கழிச்சல், விக்கல், பித்தச்சுரம், இடைவிடாத வாந்தி, உடல் இளைத்தல் ஆகியவை நீங்கும். வில்வ வேரை கொண்டு செய்யும் வில்வாதித் தைலமானது உடல் உஷ்ணத்தை தணிக்கும் தன்மை உடையது. வில்வப்பத்திரி வேர், சிட்ராமுட்டி வேர், சுக்கு மூன்றையும் சேர்த்து நீர் விட்டு காய்ச்சி 8 பங்காக நீர் சுருங்கிய பின் அதனை வடிகட்டி அத்துடன் தேன் கலந்து அருந்த கொடிய முப்பினி, வாந்தி தீரும். வில்வப்பூ மந்தத்தை போக்கும். மேலும் வாய்துர்நாற்றத்தை போக்கி விஷத்தையும் முறிக்கும் குணம் கொண்டது. வில்வ மரத்தின் பிச்சின் விந்தணு குறைபாட்டை போக்கும். வில்வத்தின் இளம் பிஞ்சை அரைத்து 2 முதல் 6 கிராம் எருமைத்தயிரில் கலந்து கொடுக்க அல்சர், வயிற்றுக்கடுப்பு, வயிற்றுப்போக்கு நிற்கும். இந்த முறை சிறுபிள்ளைகளுக்கே அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. வில்வக்காயை பசும்பால் சேர்த்து அரைத்து தலைக்கு தடவி குளிக்க மண்டைச் சூடு, கண்ணெரிச்சல் நீங்கி கண்கள் குளிர்ச்சியடையும். வில்வக்காயுடன் இஞ்சி, சோம்பு நீர் சேர்த்து காய்ச்சி குடிக்க மூல நோய் நீங்கும்.